ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லோரியாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டான மிளகுத்தூள் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகு, 4 வரமிளகா, 2 பெரிய பூண்டு தோல் உரித்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ ஃபஸ்ட்டு மிக்சியில் வரமிளகாவையும் மிளகையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்புறமா பூண்டையும் உப்பையும் போட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ இதோட நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டண்ட்டான மிளகுத்தூள் ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சூடாக சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.